நேத்ரா பின்னாடியே போறாங்க. He wants to be with me. He's going to be behind. முன்னாடி போயிருமா? Yes. பாரு அவனே ஏறிட்டான். Arjun, where's your suitcase? ரெண்டு படி ஏறிட்டான். இல்ல. நாலு படி போறோம். ஐயோ இவன் தெரிஞ்செடுத்தனா அவ்வளோதான். இப்போ வந்து கேட் போடணும். ஐயோ நேத்ரா பின்னாடி ஓடு. Arjun! புடிச்சு எப்படி ஏத்தி Number 1. Number 7. அவனை இந்த பக்கம் பிடி. இந்த பக்கம். நான் பாத்து செக் பண்ணி. Arjun, you are becoming a big boy now. அப்பா அதை கொஞ்சம் சறுக்கிறது அவனுக்கு. இது சரியில்லை. Mommy, don't sit here, then you will fall down. Yes. எந்த படி எங்க புடிச்சின்னு எப்படி 5 படி ஏறிடுடா நீனே. Then how will he get down from us? பேண்ட் சறுக்கிறது எல்லாத்தையும். I reached the train and how can I get down to the Good airplane? boy. இல்லை இப்போ கஷ்டம் இங்க. அஜ மாமா கொஞ்சம் பார்த்துடா நீ. கொஞ்சடா நீ. கொஞ்சி. Good boy. Good boy. Arjun has climbed all the steps by himself. 1, 2, 3, 4, 5, 6. 6 steps.